மோகன்ஜி விலாக் நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கான வீடியோவில் சீஷல் இந்த ஹோட்டல் வந்து நடிகர் ஆரியாவோட ஹோட்டலுங்க. இதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பிட போகிறோம் மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா கவர் பண்ண போகிறோம். அண்ணா நகர் தேர்ட் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குங்க. இதில் அட்ரஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்டிப்பாக இந்த சீஷலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு பொறுமை காத்து தான் ஆகணுங்க. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. கீழே வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு எப்படியும் ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 2 ரூம்ஸ் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கூட்டம் இருக்குது. அந்த பக்கம் ஒரு சின்ன ரூமு தான். இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு இன்னொரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரை வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால அவங்க சர்வ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க இந்த மெனு கார்டில். நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைலே பார்த்தீங்கன்னா மெனு கார்டு வந்துடும் நினைக்கிறேன். நீங்கள் அதுலேருந்து கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கீழே அவங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபிஷ் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, தயிர் எதுனாது ஐயோ. இப்போ நம்ம ஆரியா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி, அப்புறம் வந்து ஆஃப்ரி சிக்கன் அரேபியன் ஸ்டைலில் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து சிக்கன் பிரியாணி. இதை வந்து இப்போ தான் ஜஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த கிரில் சிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு. இந்த சாசேஜ் கொடுத்துருக்குறாங்க. செம்ம ஹாட்டாக இருக்குது. அவ்வளோ காரம், அப்படியே நாக்கு எரியிற மாதிரி இருக்குது. இதில் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது ரெண்டுத்துலையும் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் அந்த காரம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்ன கேபேஜ், செம்ம சூப்பராக இருக்குங்க. எடுத்து ஒன்று இது வந்து நான் சூஸ் பண்ணது காரணம்னா ஃபஸ்ட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா செம்மையாக இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து ரைஸ் வெரைட்டிக்கு போயிடலாம். ஃபிஷ் பிரியாணி. நம்ம ஃப்ரெண்ட் இது வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அமேசிங்காக இருக்கான்னு சொல்லிட்டு அப்போல நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான். ஏய் நல்லா இருக்குடா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சீரியஸாக டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம சிக்கன் பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துறோம். என்ன கொஞ்சம் வந்து காரமாக இருக்குங்க, அதுதான். பட் அந்த காரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து விரும்புவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவு டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ சிக்கன் பிரியாணி ஓகே. ஏய், சிக்கனா கிராபாடாது? ஓ, சிக்கன் தான். ஓகே, லெக் பீஸ் பார்த்து கண்டுபிடிச்சேன். இந்த முனையில் பார்த்தோம்னா எனக்கு அப்படியே கிராப் மாதிரியே இருந்தது. ஓகே, வாவ். ஏய், ஃபிஷ் பிரியாணி வந்து பார்த்தோன்னா ரொம்ப காரமாக இருந்ததுல்ல, இது காரம்லாம் எதுவும் தெரியல. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கில் ஒட்டுது. அந்த ஸ்பைசினஸ்ஸு அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காரம் நெடியெல்லாம் கொடுக்காம அப்படியே அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கில் வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. வாவ், செம்ம சூப்பராக இருக்குது சிக்கன் பிரியாணி. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அரேபியன் ஸ்டைலில் இந்த ஹாஃப் கிரில் சிக்கன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது க்ளோஸ் பண்ணி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரப்பரியாலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப சிப்பியாக இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. பாருங்களேன், கையிலே பிச்சு அப்படியே பிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி, ஓகே, சாப்பிட்லாம். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் வீக்கெண்டில் வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப டைம் எடுக்குது வீக்கெண்டில். ஸோ மொத்தத்தில் ஃபுட்டை பொறுத்தவரை ரொம்ப அமேசிங்காக இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீக்கெண்டில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டிங் போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு உண்மையிலே சீஷலோட ஃபுட் வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நீங்களே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்கமிங் காத்துருக்கிறதுனால மறக்காம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அதே மூணு நானும் உங்கள் மோகன். நன்றி, வணக்கம்.